மூச்சுக்கு 300 முறை சமூக நீதி பேசும் திமுகவில் மேடையிலேயே ஆயிரக்கணக்கான திமுக தொண்டர்கள் முன்னிலையிலேயே டி.ஆர். பாலுவின் காலணியை அவரது உதவியாளர் கைகளால் எடுத்து வந்த அவர் கால்களில் போட்டுவிட்ட காட்சியை பார்க்கும்போது திமுகவின் சமூக நீதி இதுதானா என்ற கேள்வி உங்களுக்கும் எழுகிறதா? என்ன நடந்தது என்று விரிவாக பார்க்கலாம். நாக்குல சனிங்கிற மாதிரி திமுகவுல ஆர் ராசா தொடங்கி ஆர்.எஸ். பாரதி, பொன்முடி, துரைமுருகன்னு ஒவ்வொருத்தரும் பேசுறதெல்லாம் திமுகவுக்கே வேட்டு வைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. இதத்தான் திமுக பொதுக்குழு கூட்டத்தில் பேசும்போது யார் என்ன பிரச்சனையை இழுத்து வச்சிருக்காங்களோன்னு தினமும் பயத்தோடையே எழுந்திருக்கிறதா ஸ்டாலின் புலம்பியிருக்காரு. இப்படி பேசின அதே மேடையிலேயே மறுபடியும் பஞ்சாயத்தை கூட்டியிருக்காரு டி.ஆர். பாலு. திமுக பொதுக்குழு கூட்ட மேடையில் வச்சிருந்த பேரறிஞர் அண்ணா போட்டோவுக்கு மலர் தூரப்போ திமுக பொருளாளரான டி.ஆர். பாலு காலனியை கலட்டி விட்டுருக்காரு. அப்புறம் அவரு அதை கண்டுக்காம சீட்ல வந்து உட்காந்துட்டாரு. அப்ப காலில் காலனியை காணமேன்னு எட்டி பார்க்கவும் அங்க இருந்த அவரோட உதவியாளர் ஒருத்தர் வேக வேகமா கலட்டி போட்ட காலனியை கையில எடுத்துக்கிட்டு வந்து டி.ஆர். பாலுவோட காலிலேயே மாட்டி விட்டுருக்காரு. இந்த வீடியோ வைரல் ஆகிற நிலையில பேச்சுல மட்டும் இல்ல செயல்லையும் இப்படித்தான் இருக்கு திமுகவோட சமூக நீதின்னு நெட்டிசன்கள் கலாச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே தேர்தல் நேரத்துல கட்சி நிர்வாகிய காலனி எடுத்துட்டு வந்து மாட்டிவிட சொன்ன பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சம்பவத்தையும் சுட்டிக்காட்டி இதுதான் திமுகவோட பாரம்பரிய சமூக நீதின்னு பிரிச்சு மேஞ்சிட்டு இருக்காங்க. போன அதிமுக ஆட்சியில திண்டுக்கல் சீனிவாசனோட காலனிய அவரது பேரன் வயசுல இருந்த சிறுவன் எடுத்துக்கொண்டு வந்து கொடுத்தப்போ குய்யோ முறையோன்னு கத்தின திமுக காரங்க இன்னைக்கு ஆதிக்க மனோபாவத்தோட பிடிஆரும் டி.ஆர். பாலுவும் பண்ணின காலனி கூத்த பார்த்துட்டு ஏன் கப்புச்சுப்புன்னு இருக்காங்கன்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க பொதுமக்கள். நியூஸ் ஜே செய்திகளுக்காக செசா.